யாத்ராகமம் 1வது அதிகாரத்துல நடக்கிற சம்பவம் என்னவென்றால், இந்த அதிகாரத்தை 4 பிரிவா பிரிக்கிறோம். முதல் 1 முதல் 7 முதல் வசனங்கள்ல எதை பத்தி படிக்கிறோம் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகுறாங்க. யாக்கோபு கூட யோசேப்பை சந்திக்க வந்தப்போ 70 பேரா வந்தாங்க. அதுக்கப்புறம் பலுகி பெருகி திரள் கூட்டம் ஆயிடுறாங்க. யோசேப்பு மரித்து இந்த யாத்ராகம புத்தகம் எழுதப்பட்டப்போ கிட்டத்தட்ட 400 வருடங்கள் ஆயிடுது. யாக்கோபுடைய 12 பிள்ளைகளும் 12 கோத்திரங்களா மாறுறாங்க. அடுத்ததா வசனம் 8 முதல் 14 வரைக்கும் எதை படிக்கிறோம்னா, யோசேப்பு வாழ்ந்த காலத்துல இருந்த பார்வோன் மரித்து போயிடுறாரு. இப்போ புது பார்வோன் இருக்கிறாரு. அவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகிறத பார்த்து பயப்படுறாரு. எங்க எதிரிகளோட சேர்ந்து இவங்களும் நம்ம எகிப்தியரை அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடக்கி ஒடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதற்காக அவங்களுக்கு கடினமான வேலைகள், பித்தோம் ராமசேஸ் என்ற பட்டணத்தை கட்ட சொல்லி அந்த செங்கல் அறுக்கிற போன்ற மிகவும் கடினமான வேலைகளை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை அடக்கி ஒடுக்குறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் கஷ்டப்படுறாங்க. 3வதாக வசனம் 15ல இருந்து 21 என்ன படிக்கிறோம் அப்படின்னா, பார்வோன் இதோட இஸ்ரவேல் ஜனங்களை அடக்கி ஒடுக்குறதோட நிப்பாட்டாம அவங்கள அழிக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கு பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொல்லுமாறு சொல்றாரு. இதற்கென்று மருத்துவச்சிகளை ஏற்படுத்துறாரு. அதுல சிப்பிரால் பூவால் என்ற மருத்துவச்சிகள் பிறக்கிற ஆண் குழந்தையை கொல்லாம காப்பாத்துறாங்க. இதை குறித்து பார்வோன் என்னன்னு விசாரிக்கும் போது, எபிரேய ஸ்திரீகள் எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நாங்க போய் டெலிவரி கண்டக்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க குழந்தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு காப்பாத்திடுறாங்க. 4வதாக வசனம் ஒரே ஒரு வசனம் 22 என்ன படிக்கிறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் பார்வோன் அந்த மக்களுக்கு என்ன கட்டளை போடுறாரு அப்படின்னா, ஆண் குழந்தைகளை கொல்றதோட மட்டும் இல்லாம பிறக்கிற ஆண் குழந்தைகள் எல்லாம் நைல் நதியில போட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில ஹோல் யூதர்கள், இஸ்ரவேலர்கள் எல்லாருமே மிகுந்த கலக்கத்தோட மிகுந்த மனவேதனையோட இருக்காங்க. இந்த அதிகாரத்துல 3 அழகான பாடங்களை படிக்க இருக்கிறோம். முதலாவதாக, பார்வோன் பழைய பார்வோன் போய் புது பார்வோன் வர்றாரு. அவருக்கு யோசேப்புடைய காரியங்கள் எதுவுமே தெரியல. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பயந்து அவங்களை அடக்கி ஒடுக்கணும்னு நினைச்சு பயங்கரமா கடினமா வேலை வாங்குறாரு. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய பழைய ரெக்கார்ட்ஸ் பத்தி தெரியாத யாராவது புது அதிகாரிகளோ புது தலைமைத்துவமோ வந்து நம்மளை அடக்கி ஒடுக்குற ஒரு சூழ்நிலையில நம்ம இருப்போமே ஆனால், நம்மளை கடினமா வேலை வாங்கி நம்மளுடைய பழைய நன்மைகள் எல்லாம் மறந்து எல்லா விதத்திலையும் நம்ம அழிக்க, நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிற தலைமைத்துவத்துக்கு கீழே நம்ம இருப்போமே ஆனால், நாம இந்த சம்பவங்களை நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த இடத்துல அமைதியா இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா இனி வர்ற அதிகாரங்கள்ல தேவன் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை எப்படி நிறைவேற்றினார், தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களை எப்படி இந்த அடக்குமுறையிலிருந்து காப்பாற்றினார் போன்ற காரியங்களை படிக்க போகிறோம். நிச்சயமாக இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து அவங்களுக்கு உதவி செய்த தேவன் நம்முடைய கஷ்டத்தையும் பார்த்து நமக்கும் உதவி செய்வார். 2வதாக, அந்த மருத்துவச்சிகள் சிப்பிரால் பூவால் அவங்க கிட்ட இருந்து நிச்சயமாக நம்ம பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும். அவங்க ராஜா இட்ட கட்டளைக்கு பயப்படாம தேவனுக்கு பயந்தாங்க. ஒருவேளை நாமும் கூட நம்ம வேலை பார்க்குற இடத்துலோ இல்ல வேற எந்த இடத்துலயும் நம்ம அரசாங்கத்துடைய கட்டளைகள் கூட வேதத்துக்கு புறம்பாக தேவனுக்கு பிரியமில்லாத கட்டளையாக இருக்குமே ஆனால், நாம தேவனுக்கு தான் முதலிடம் கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இந்த மருத்துவச்சிகள் மூலம் நம்ம கற்றுக்கொள்ளலாம். இப்படியாக அவங்க தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால அவங்க குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. நிச்சயமாக நாமும் தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்மையும் நம் குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். 3வதாக, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறதுல பின்னாடி இருந்து செயல்படுறது யாருன்னா சாத்தான் தான். ஆதியிலிருந்தே சாத்தான் தேவனையும் அவருடைய பிள்ளைங்களையும் துன்பப்படுத்தவும், அவங்களை அழிக்கவும், அவங்களை தேவனிடத்திலிருந்து பிரிக்கவுமே முயற்சி செய்கிறார். ஆனால் ஆண்டவர் அவனுடைய கைக்கு அப்படியே அவருடைய பிள்ளைங்களை விடுவது கிடையாது. நிச்சயமாக அவங்களை விடுவித்து காப்பாற்றுகிறார். எனவே நமக்கு ஒரு எதிரி உண்டு. அவன் நமக்கு துன்பங்களையும் தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்கவே முயற்சி செய்கிறான் என்பதை நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாதுகாப்பு தேவனிடத்துல மாத்திரமே இருக்கிறது. அவரையும் அவருடைய வாக்குத்தத்தங்களையும் உறுதியாய் பற்றிக் கொள்வோம். தேவன் நம்மை விடுவித்து காப்பாற்ற வல்லவரும் நல்லவருமாக இருக்கிறார். ஆமென்.